நம்ம அண்ணா நகருக்கு பிராணிக் ஹீலிங் ஹோமில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இப்போது பிராணிக் ஹீலிங் படித்து முடித்த ஸ்டூடெண்ட் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நிறைய பேர் இருப்பாங்க. எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் வேற அவங்களுக்கு கைடன்ஸ் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு படிச்சுட்டு சும்மா இருக்காங்க. அவங்களுக்காக பிராணிக் ஹீலிங் ஹோமில் சர்ப்ரைஸாக ஒரு கிளாஸ் வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்க்குறீங்களா? நம்மளோட பிராணிக் ஹீலிங் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீ செக்ஷன், அதாவது ஷேரிங் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு எவ்ரி தேர்ஸ்டே 11 to 12:30 இங்கே வந்துட்டு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இந்த பெனிஃபிட்டை வந்துட்டு எல்லா ஸ்டூடெண்ட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷேரிங் கிளாஸ் அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்டுடைய ஃபீட்பேக் வந்து நம்ம கேட்கலாம். அவங்க எவ்வளோ அழகாக வந்துட்டு அந்த கிளாஸை யூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க எவ்வளோ பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு நம்ம அவங்க சொல்கிறதையே வந்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Atma Namaste. My name is Bharati. நான் இப்போ அண்ணா நகர் பிராணிக் ஹீலிங் ஹோம்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி தேர்ஸ்டே நர்ச்சரிங் செஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஃபியூ மந்த்ஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து இட்ஸ் அ வெரி வெரி இன்ஃபர்மேட்டிவ் செஷனுங்க. லைக் ஆஃப்டர் என்னோட பேசிக் முடிச்சுட்டு நான் அட்வான்ஸ் முடிச்சிருக்கேன். பேசிக் முடித்த உடனே ஐ ஸ்டார்டட் கம்மிங் ஃபார் த ப்ராக்டிஸ் செஷன். லைக் எவ்ரி தேர்ஸ்டே இங்கே வந்துடுவேன் மேம் கிட்ட அட்டன் பண்ணுறதுக்கு. அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக மேம் மாதிரி வந்து அவ்வளோ ஒரு அழகாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து அவ்வளோ பொறுமையாக நம்மளுக்கு யாருமே எனக்கு தெரிஞ்சு டீச் பண்ண முடியாது. லைக் நம்ம வந்து ஒரு 2 days கோர்ஸ் எடுத்துடுறோம். பேசிக் அட்வான்ஸ் அந்த 2 days முடிச்சுட்டு நம்ம வி ஆர் ஸ்டடிங் த புக், லைக் ரீட் பண்ணுறோம் எல்லாமே ஒரு ஹீலிங்க்கு. பட் அதெல்லாம் தவிர்த்து மேம் வந்து நிறைய இன்புட்ஸ், லைக் அவ்வளோ நாலேஜ் நம்மளுக்கு மேம் சொல்கிறதுல டைரெக்டாக ஹெட்டுக்கு போயிடும். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு இன்ஃபர்மேஷன், லைக் எக்ஸ்ட்ரா அவ்வளோ ஒரு நாலேஜ் கொடுக்குறாங்க. அப்பார்ட் ஃப்ரம் த புக் நாலேஜ் இல்லாமல் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ். பிகாஸ் இப்போ ஒரு புக்குங்கிறது நம்ம ரீட் பண்ணி நம்ம பண்ணுறது ஹீலிங் எப்படி, பட் மேம் வந்து அவங்க 20 years ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து மேமே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கறதுனால ஐ ஃபைண்ட் த செஷன் டு பி ஸோ ஹெல்ப்ஃபுல். நான் ஹீலிங் ப்ராக்டிஸ் இப்போ பண்ணிகிட்டு இருக்கும் போது கூட நிறைய மேம் சொன்னதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ டே டு டேயில். அண்ட் நான் இன்னும் வந்து அதர் கோர்சஸ் முடித்தா கூட ஐ வில் நெவர் மிஸ் த நர்ச்சரிங் செஷன். தேங்க்யூ ஸோ மச் மேம். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ணா நகர் ஹீலிங் ஹோம். ரொம்ப வெல்கமிங் அவங்க. எனி டைம் நம்ம வரலாம். லைக் எவ்ரிடே கம் ஃபார் மெடிடேஷன் டூ வென் ஐம் நாட் இன் ஒர்க். லைக் டெய்லி 11 to 12 மெடிடேஷன் இருக்கு. 2 hour மெடிடேஷன் அதுக்கும் நான் வரேன். ஸோ இட்ஸ் அ வெரி பெஸ்ட் பிளேஸ். அண்ட் நீங்களும் வந்து கண்டிப்பாக பேசிக் கோர்ஸும் பண்ணுங்கள். அட்வான்ஸ் ஒன்ஸ் யூ ஸ்டெப் இன் டு பேசிக் யூ ஹேவ் அதர் கோர்சஸ் டு கோ ஆன். தேர் ஆர் ஸோ மச் ஹெல்ப்ஃபுல் டீச்சர்ஸ். நீங்கள் எவ்ரி தேர்ஸ்டே வந்து ப்ராக்டிஸும் பண்ணலாம். இட்ஸ் ஸோ குட். தேங்க்யூ. ஆத்மா நமஸ்தே. உங்களுக்கும் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண ஆசை இருந்ததுன்னா எவ்ரி தேர்ஸ்டே 11 to 12:30 அண்ணா நகரில் இருக்க பிராணிக் ஹீலிங் ஹோமுக்கு கண்டிப்பாக வாங்க. ஆத்ம நமஸ்தே. உங்களுடன் ஹீலர் நாகதீபா.